அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தூதுவளை ரசம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். தூதுவளையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தூதுவளையில் இருக்க கிருமி நாசினி தீராத சளி, இருமல், கபம் எல்லாத்தையும் குணப்படுத்தும். இந்த மாதிரி முள் இருக்கும், நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு 2 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகாய், 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 கட்டை பூண்டு, 3 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் துருவின தேங்காய். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் தூதுவளை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு சேர்த்து வதக்கிட்டு சீரகம், மிளகு, மல்லி, வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், தேங்காய் போடாமல் ரசம் நல்லா தான் இருக்கும். மிக்சியில் சேர்த்து வதக்கின இலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. 4 முழு பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். எண்ணெய், கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை தாளித்து ரசத்தில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ரசம் கொதிக்கக்கூடாது, நல்லா நுரக்கட்டி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. சூடான சாப்பாடு, தூதுவளை ரசம், கோவக்காய் பொரியல் எல்லாம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.